அப்பா! இப்போலாம் எந்த சோப் யூஸ் பண்ணுறதுன்னே தெரிலங்க. ஏன்னா எல்லா சோப்லேயும் கெமிக்கல் இருக்குது. பிஹெச் லெவலும் அதிகமாக இருக்குது. அந்த சோப் யூஸ் பண்ணும்போது எனக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைங்க. ஸோ எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி நானே ஒரு சோப்பு தயாரித்து யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ என்னென்ன சோப்பு தயாரித்தேன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் சோப், கேரட் சோப், உளுந்து சோப், அதுக்கப்புறம் சாண்டில்வுட்டு, முல்தானி மெட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய சோப் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ எல்லா சோப்புமே பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கு. எங்கள் சோப் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நுரையே வராதுங்க. கண்டிப்பாக உண்மையான சோப் எதுவோ நேச்சுரல் சோப் கண்டிப்பாக நுரையே வராது. அதனால நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. சரி நம்ம மட்டும் யூஸ் பண்ணாமல் எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.